நாங்கள் சுமந்த துன்பச் சுமையை உங்கள் தோள் அறியாது. அன்றடித்த எங்கள் இதயத் துடிப்பை காலம் கடந்து எவரும் கணக்கெடுக்க முடியாது. கல்லடித்த வேதனை காலுக்குத் தெரியும், பிரசவ வேதனை புருஷனுக்குத் தெரியாது. ஒரு நாள் கருத்தரித்த மேகங்கள் சூரியனை மறைக்க மாறி மழை பெய்யும் ஐப்பசி திங்கள் 30/10/95 திங்கள் கிழமை. வெய்யோன் படுவான் திசைவாய்க்குள் இரையாகும் வேளை. சந்தியா நேரம் 5 மணி. பேய்கள் வருவதாக பேசப்பட்டது. சிங்கள பிசாசுகள் எம் நிலம் புகுந்து கோர பசைக்கு குடிசைகளை விழுங்கியபடி புத்தூர், சிறுப்பட்டி, நீர்வேலி, கோப்பாய் என்று விழுங்கியபடி இருப்பாலை பக்கம் எழுவதாய் அறிந்தோம். பேய்கள் ஏவிய ஏவுகணைகள் ஊருக்குள் உயிர் குடிக்கத் தொடங்கின. நின்று நிதானிக்க நேரமில்லை. அகப்பட்டதை அள்ளிக்கொண்டு ஆண்டாண்டு காலம் பற்றி படர்ந்த சொந்தத்தை பிரிந்தோம். ஊர் வெள்ளம் கூடி ஒரு குளத்தில் நிறைவது போல் வலிகாமம் ஓடி வந்து செம்மண்ணில் திரண்டதும் பொழுது புலரத் தொடங்கியது. முத்திரை சந்தைக்கு மூச்சு திணறியது. செம்மண் தெருவில் எடுத்த கால் வைக்க இடமின்றி நின்றோம். பின் ஊர்ந்தோம். இட்ட காலுக்கும் எடுத்த காலுக்கும் இடையில் 2 அங்குல வெளியில் நாங்கள் நடந்தோம். இல்லை இல்லை, மெல்ல ஊர்ந்தோம். 10 மைல் நீளத்துக்கு பாம்பென நெளிந்தது சனத்திரளின் வரிசை. தரவின் கடலின் மேலே அவல குரலெழுப்பி ஆட்காட்டிகள் எமக்காக கத்தின. மழை மேகம் விழிபணித்து சொட்டு சொட்டாக தோளில் விழுந்தது. நாங்கள் நடந்தோம். உள்ளே சின்ன உயிர் சுமந்து வயிறூதிய தாயாரும் வரிசையில், பக்கவாதத்தால் படுக்கையில் கிடந்த நோயாளி கிழங்களும் வரிசையில், தள்ளாத வயதில் தடுமாறிய மூப்படைந்த பெற்றோர், முதியோர், பூப்படைந்த குருதி பெருக்குடன் புதிய குமரிகள், கைத்தடியுடன் காலிழந்தோர், வெள்ளை பிரம்புடன் விழியிழந்தோர், இன்னும் உயிர்காக்க துடித்தோரெல்லாம் அதே வரிசையில் அணிவகுத்திருந்தோம். கையில் சுமையுடன், தலையில் சுமையுடன், நெஞ்சில் கனத்த துன்பச் சுமையுடன் நாவல் குழி பாலமேறி நகர்ந்தோம். கையில் பிடித்து அழைத்து வந்த முதுமை சில மூச்சை துறந்தன. கரையில் கிடத்தி வந்தோம். மூச்சு திணறிய சின்ன பூக்கள் சில பேச்சு குரலடங்கி போயின. தூக்கிய போது பிள்ளையாகவும் கிடத்தின போது பிணமாகவும் இறக்கினோம். உப்பேரிக்குள் ஒரு பாதை உருவாக்கி இறங்கிய சிலர் கழுத்தளவு நீரில் கரைந்தனர். சிலர் சேற்றில் அமிழ்ந்து போயினர். பேரும் தெரியாத அந்த பதியவரை யாரும் தேடவில்லை. தேடும் நிலையிலும் இல்லை. 10 மணிக்கு நிலவு பட்டு போக எத்தனை இடர்பட்டோம். எவருக்கும் எவரையும் தெரியவில்லை. ஒரு கை கணக்கில் ஊர்ந்தோம். கணவனின் கைபிடித்து வந்தவள் இன்னொருவனிடம் இடம் மாறி போனாள். பேச்சு குரலில் பின்னர் இனம் கண்டு பெயர் சொல்லி கூவிய குரல்கள் நாவல் குழியையே நடுங்க வைத்தது. பாலுக்கு அழுதன வாய்கள். முளையிருந்தும் முடிச்சவிழ்க்க முடியாது தனக்குள் அழுதது தாய்மை. பசிக்குதென்று சொல்லிற்று பிள்ளை. பெற்றவள் வயிறு பற்றி எரிந்தது. பேசாமல் வாவென சொல்லி நடந்தது. தண்ணீர் கேட்டன தளிர்கள். என்ன செய்ய முடியும்? கடல் நீரையா காட்டலாம்? காதில் ஏறாத பாவனையில் யாரும் வாயே திறக்கவில்லை. பயணம் தொடர்ந்தது. ஊரழுத கண்ணீரால் உப்பேரி 1 அங்குலம் உயர்ந்தது. மழை நீரும் விழிநீரும் கலந்து தமிழீழம் நனைந்தது. போயாரும் இடமின்றி புறப்பட்டோம். எங்கு போய் தங்குவது? வழிநெடுக இதுவே கனத்தது. கொட்டும் மழை, குதறும் குளிர், கும்மிருட்டு, கையில் சுமை, வயிற்றில் பசி. எனினும் நடந்தோம் நடந்தோம். வாழ்வுக்கு அதிபதிகள் 3 இரவும் 2 பகலும் முடிய பலிகாமம் வடித்து துடைக்கப்பட்டது. அந்தளவு சனமும் தென்மராட்சியில் அடைக்கலம் பெற்று ஆறியது. எந்த பெரிய துயருற்றோம், எனினும் தளரவில்லை. வந்த மறுநாளே எம் வாழ்வு மீண்டும் துளிர்த்தது. கொட்டில் கட்ட கம்புகள் தேடினோம். கிடுகு பறித்தோம். ஆங்காங்கு முளைத்தன குடிசைகள். தலைகுனிந்து செல்லும் சிறு கொட்டிலானாலும் நீட்டி படுக்க
நிலமில்லையானாலும் பேயிடம் பிடிபடாதோர் என்ற பெருமை எம் தலைமுறை கண்டது. அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும். தமிழீழ மண்ணே உன்னை மறப்பேனா நீ என் அன்னை. அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும். அடிக்கடி நினைவில் வரும். அடிக்கடி நினைவில் வரும்.